गाइस இப்போ நம்ம பார்க்க போறது பார்ட் 1ல மண்டி செஞ்சிருக்கோம். இப்போ சிக்கனை லெமனை சூஸ் பண்ண போறோம் गाइस. फर्स्ट और लेमन முடிஞ்சிச்சு गाइस. செகண்ட் லெமன் பண்ணலாம் गाइस. லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க गाइस. சுமதின வந்துட்டாங்களா? என்ன வந்து அவங்களே கொடுங்க. சார் அவங்களே செட் பண்ணுங்க. गाइस இங்க பாத்தீங்களா சீட்ஸ் லெமனோட ஸ்பீட்ஸ் எவ்வளவு இருக்கு சரி गाइस. ஒரு நிமிஷம் गाइस. ஓகே மாடல் என்ன இருக்குது சொல்லுமா? இது வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு அவங்களுக்கு ஃபோட்டோ காட்டுங்க. சுமதி உங்களுக்கு ஃபோட்டோ இருக்குதா? காப்பி இது ஒரு டாப் ஹலோ கொடுங்க சுமதி பசிவா